ஹாய் ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரவாடி லேக். இந்த மகேந்திரவாடி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஷோலிங்கர் எடுத்த மகேந்திரவாடி. நம்ம லாஸ்ட் வாட்டி கூட இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். சரி, இப்போ திருப்பி அந்த வழியாக போகும்போது பார்த்தேன் தண்ணி ஃபஸ்ட்டை விட இந்த வாட்டி அதிகமாக ரோடு மேலேயே போச்சு. பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுதுன்னு பாருங்கள், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு பாருங்கள். நேற்று ஒரு வண்டி இந்த தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு. அது வந்து நீங்கள் போலீஸ்லாம் வந்து காவல் இருக்காங்க. அந்த பக்கம் வந்து உட்காந்துருக்காங்க. சேர் போட்டு வரும்போது அந்த இடத்துல ஸ்லோ பண்ணி காமிச்சிருக்கேன். சேர் போட்டு இந்த மழையில் கூட வந்து உட்காந்துட்டு இருக்காங்க பாதுகாப்பு. தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுதுங்க. குடிப்புக்கு எதுவுமே நான் டயர் கட்டி வச்சுருக்காங்க. இந்த கம்பெல்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இங்கேருந்து பார்த்தா வியூ நல்லா கிளியராக தெரியும். தண்ணி பாருங்கள், ஃபஸ்ட்டில் போன வீடியோக்கும் இந்த வீடியோவில் பாருங்கள் தண்ணி எவ்வளோ வேகமாக போகுதுங்க. யாரும் நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. போலீஸ் வந்து உட்காந்து நாங்கள் வந்து கத்துறாங்க. யாரும் தண்ணி நினைக்கூடாது. வேறு ஊர் மக்கள் மழை பெய்ஞ்சு வந்து ஊர் மக்கள் சைடெல்லாம் அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப தெரியும்னு சொல்லுங்கள். பாருங்கள் சுற்றி எங்கே பார்த்தாலும் ஏரி தண்ணி மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுது. அவ்வளோ பெரிய ஏரி பாருங்க. இந்த மழையில் கூட போட இந்த பக்கம்லாம் போன வாட்டி தண்ணியே போகலங்க. இப்போ இந்த வாட்டி இந்த பக்கம் வரைக்கும் தண்ணி வந்து இறங்கி அப்படி கீழே போகுது. அவ்வளோ தண்ணி அதிகமாகிடுச்சு. இந்த கோயில் சுற்றி போயிட்டு வந்தீங்கன்னா கோயிலுக்குள்ள போயிட்டு அந்த பக்கம் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் தண்ணியில் எங்கன்னா திட்டுறாங்க. திருப்பி போய் பார்த்தா நல்லா வீட்டு இருக்குங்க. பாருங்கள் வந்து பாருங்கள் வீடு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஏரி எவ்வளோ பெரிய ஏரி பாருங்கள். தண்ணியும் வேகமாக போயிட்டே இருக்குது. நீங்கள் பார்க்கலாம். மக்களும் அதே மாதிரி வந்து போயிட்டே இருக்காங்க. தண்ணி வரும் எவ்வளோ வேகமாக போயிடுது. ரொம்ப பெரிய ஏரி. தண்ணியில் காலவே போடாமல் பாதுகாப்புக்கு போலீஸ் இருக்காங்க. தேங்க்யூ காய்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஈவினிங் வந்து நம்ம பாலாறு ஆற்காடு வீடியோ வரப்போகுது. அதை பார்க்கணும்னு எல்லாம் பண்ணிங்கன்னா பாருங்கள். தேங்க்யூ காய்ஸ். பாருங்கள்.